Miss, it is better that you bring those students, these students here, so that they may not go behind near the guest chairs. Too many are there near the chairs. Please move this side. Get up. There should be at least 2 to 3 feet away from the chairs. Dear students, I wish you all the best, very especially the participants. Let us pray to God, the Almighty, that everything may go on well. Close your eyes and say a prayer of your own. God is great to bring us together. For this is a beautiful day for you and everyone who comes here. Let us thank the Lord for the gift of your parents and for the gift of yourself. Close your eyes and pray that everything may go on well by God's grace. Thank you. The students who are assembled in front or the participants, your discipline counts most. If you want the program to be successful, your discipline, orderliness matters a lot. So kindly keep up that spirit of discipline in and around. Thank you.
Welcome. Namaste. Theory for grand lives. A glad mystery for eyes and ears. For miracle is our times of St. Joseph's Metric High Secondary School. The years closed. The record made. The last deed done. The memory alone remains. Yes, today is the big day to think of how far we have come and how far we have to go, along with multifarious struggles and trials. There is much more to thrive and much more to exhibit. Let's rejoice the majestic journey that we have tread. A pleasant evening, dear parents, well-wishers, and guests of honor of Josephine family. Heart with a warmth and a smile with love, we welcome each one of you to our midst, to our celebration in jubilation. This day marks the end of another eventful year. A day to look back at achievements and be thankful. This evening shimmers with the presence of our honorable chief guest, Mr. Young Tamilvendan, IRS, Additional Commissioner of Customs, Cochin, who served the department from 1994 in various capacities. He is a motivational speaker, a voracious reader, and enjoys listening to music and watching progressive films. He is also actually interested and involved in sports and cultural activities. Indeed, your arrival into St. Joseph today is a sign of inspiration for us. We deem it a privilege to welcome our guest of honor, Mr. D. Divakar, Major, Squadron Commander and Training Officer, National Security Guard, Indian Army, who is the old student of this prestigious institution. After schooling, he was graduated as a mechanical engineer. Later, his focus shifted to that of serving the nation. He took training in the Indian Military Academy, Dehradun, in the year 2011. At present, he holds the rank of Major. His designate being a Squadron Commander and Training Officer, working under the unit of National Security Guard, Indian Army. He has spread his tentacles by serving twice in Rajasthan, Gujarat, Sikkim, Kashmir and Chennai. He was conferred Director General, National Security Guard, Special Commendation Award. We once again welcome you, sir. So happy to have you in our school and hope you feel like it is your own. We extend our special welcome to Mr. Stainmoy Arendran, Municipal Chairman, on this joyous occasion, and to our Principal, Reverend Brother David Silveraj, our Vice Principal, Reverend Brother Alexander Abe, and our lovable coordinator, Ms. Eva Raju, head of various institutions, dear teachers, loving parents, and my fellow friends. Prayer is when you talk to God. Meditation is when you listen to God. Prayer lays hold of God's plan and becomes the link between His will and its accomplishment on earth. Let us seek the Almighty's blessing with a song of praise led by our school choir.
dancing is the poetry of the feet. Dance is something which expresses the heart's feeling, eyes' expression, and body's movement. But when it comes to classical dance, it can be expressed solely through soul's dedication. We all have a special affinity towards our cultural tradition. Here, we have our young and charming dancers to welcome the gathering. வண்ண கோலம் சீட்டி வரவேற்போம். வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம். வண்ண வண்ண கோலம் சீட்டி வரவேற்போம். வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம். வண்ண வண்ண கோலம் சீட்டி வரவே வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம். வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். இதய மலர் இதை விரிக்க இன்னிசையில் பன்னிசைக்க இரு கரங்கள் குவிந்திருக்க பத மலர்கள் பன்னிசைக்க இரு கரங்கள் குவிந்திருக்க பதமலர்கள் நடம் புரிய சந்தன திலகமிட்டு ஆரத்தி எடுத்து வரவேற்க வந்தோம். சபை தனிலே சமபதாபதாபதாபதாபதமபதமரிக சகரிகரி சரிசமாம சரிசபாபபாப பதனிலிகரி சனிதபமபதனிசா மகரி தமபதனி ததிங்கினதும் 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 வசந்த கால மலர்கள் தூவி
சகரி மதப மதப நித சனி கரி வசந்த கால மலர்கள் சூவி திரன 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 தீம்த தீம்த தோந்த தீம்த தீங்கின தொந்த தீங்கின தொந்த தீங்கின தும் வசந்த கால மலர்கள் தூவி மோபத தப மனித தப மதப மப கம பரி கம பத நிகரி சனி சரி தப கம பத நிச வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம் the dignitaries to come over the dais accompanied by our principal and our vice principal. As fair as the breeze, as wondrous as the sea, enchanting to the heart, a warm welcome would be. With joy brimming in our heart, we have our friends Leela Varshini, Kevin, Kavin Madhi and Sharon to welcome this August gathering. Greetings to one and all present here. I am extremely privileged to have this opportunity to address you all at this important moment of celebrating our 53rd annual day today. We feel honored by your presence on this gladsome occasion. We are happy to extend a special welcome to our chief guest, Mr. Tamilvenan IRS, who has kindly consented amidst his tight schedule to share every moment of this wonderful function with us. I wish the celebration makes you smile and cheer you up with joy and entertainment. We are glad indeed to welcome our guest of honor, Mr. D. Divakar, Major Squadron Commander and Training Officer, and Mrs. Tenmoli Narendran, Municipal Chairman, who are with us to witness and enjoy this cultural fiesta. Hope we have a wonderful time with us, dear sir and madam. The community of brothers, sisters and well-wishers were magnanimous enough to spend their precious time with us. A winsome welcome to all of you. I hope this year's artistic exhibition of talents will provide a treat to your eyes. The dignitaries present at this moment hold a special share in this evening's annual day celebration. We do admire and appreciate your valuable presence amongst us. Your gracious presence makes us feel elated and is a source of great elation for us. A hearty welcome. Parents who are the first teachers have an immensely proactive role to play. You are the role models for your words as they emulate you. We feel deeply cherished to offer a pleasant welcome to each one of you as you are the source of support for all endeavors taken by the school. Sow an act and you reap a habit. Sow a habit and you reap character. Sow a character and you reap destiny. Were the words of George Dane Boardman. I salute with a wholehearted welcome to all my dear teachers who are the mentors, molders and sculptors of today's performance. We are enthralled by stewardship, the struggle and sacrifice endured by your dear teachers. What the children are going to be in the future is what we make of them. Yes, dear Josephites, you hold a major role in today's cultural extravaganza. Let your showcasing be memorable, eternal and everlasting in the minds of everyone present here. Welcome, welcome, welcome. Thank you, friends, for your sweet welcome note.
may we request our principal, Reverend Brother David Silvaraj, to honor our chief guest, Mr. Yam Tamilvendan, IRS, Additional Commissioner, Cochin, with the shawl, and our vice principal, Reverend Brother Alexander, with the memento. May we request our Reverend Brother Principal to honor our guest of honor, Mr. D. Divaka, Major, Squadron Commander and Training Officer, National Security Guard, Indian Army, with a shawl, and our coordinator with a memento. May we request our Reverend Brother Principal to honor our guest of honor, Mr. Stainmore Narendran, Municipal Chairman, with a shawl, and our coordinator with a memento. The father of success is work, the master of success is ambition, the baby of success is an opportunity. Success is sweet, and its secret is sweat. Every seed has in it the potential to become a forest. Every rock has in it the potential to become a statue. Every human has the potential to become a winner. The academic conquerors of St. Joseph Metric High Secondary School will be enrolled by our respected guest and guest of honor. Now, we request our guest, Mr. Stainmore Narendran, Municipal Chairman, to give away the prizes for general proficiency. General proficiency from 4th standard to 12th standard 2022-23. Krish Vaidya SN, 4th A. Angel Prakash, 5th A. Mangalesh G, 6th B. Sandan Roy R, 7th A. Krishantar, 8th D. Jayadivyan JJ, 9th C.
பரணிதரன் ஆர்வி 10th ஏ. சரவணன் எஸ்பி 11th ஏ. கோபிகா ஆர் 11th பி. ஆகாஷ் எஸ் 12th ஏ. சதீஷ்குமார் ஜே 12th பி. தேங்க் யூ மேம். நவ் வி கால் அப்பான் மிஸ்டர் டி திவாகர், மேஜர் ஸ்குவாட்ரன் கமாண்டர் அண்ட் ட்ரைனிங் ஆஃபீஸர், நேஷனல் செக்யூரிட்டி கார்ட், இந்தியன் ஆர்மி, டு கிவ் அவே த பிரைசஸ் ஃபார் த அகாடமிக் டாப்பர்ஸ். Class wise toppers from standard 4th to 12th 2022-23. Krish Vaidya SN 4th A. Ritikesh K 4th B. கனிஷியல் 4th C. மோனிஷா SD 4th D. ஏஞ்சல் பிரகாஷ் 5th A. குட் ஈவினிங் எவ்ரிபடி. இந்த குழந்தைகள்லாம் வந்து சிறப்பாக பரிசு வாங்கிட்டு இருக்காங்க. மேலே அவங்களுக்கு பரிசு வழங்கும்போது நீங்கள்லாம் கரகோஷத்தோடு அவங்கள கொஞ்சம் நீங்கள் உத்வேகப்படுத்தணும். எல்லோரும் நீங்கள் பாட்டு ஏதோ வேறு ஏதோ ஒரு வேலைக்கு வந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வந்தது வந்து இங்கே அவங்க வாங்குகிற பரிசுக்கு உங்களுடைய ஆதரவை தர்றதுக்கு தான் இல்லையா. ஒவ்வொரு முறையும் ஒரு குழந்தைங்க வந்து பரிசு வாங்கும்போது பெரியவங்க முதற்கொண்டு கைத்தட்டி நல்ல ஆரவாரமாக அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. நன்றி. ஜோதிகா எஸ் 5th பி. ஜஸ்விதா ஏ 5th சி. மதுக்ஷரா என் 5th டி. லோகேஷ்குமார் வி 6th ஏ. மங்களேஷ் ஜி 6th பி. மணிக்குயில் ஏ 6th சி. சாண்டன் ராய் ஆர் 7th ஏ. மரிய புனிதா TS 7th பி. நெல்சி மேக்லின் SM 7th சி. லக்ஷ்மி பிரியா பி 8th ஏ. ரித்திஷா MU 8th பி.
சுதேவ் டி, 8th C. கிருஷாந்தார், 8th D. கோபிகா எஸ், 9th A. ஜோஷிகா பி, 9th B. ஜெயதிவ்யன் ஜே ஜே, 9th C. பரணிதரன் ஆர்வி, 10th A. அஜிதா வி, 10th B. ஜீவிதா ஆர், 10th C. சரவணன் எஸ்பி, 11th A. கோபிகா ஆர், 11th B. ஆகாஷ் எஸ், 12th A. சதீஷ்குமார் ஜே, 12th B. Thank you, sir. We cordially invite our chief guest, Mr. Yam Tamilvendran, IRS, to award our students and teachers of Standard 10, 11 and 12 for Centrum results. Cash Awards. School toppers for the academic year 2021-22. Saravanan SP of 10th standard secured 483 out of 500. Akash S of 11th standard secured Centrum in 572 out of 600. Vaidishwari B of 12th standard secured 582 out of 600. Student secured Centrum in 10th standard 2021-22. Dhyanesh M secured Centrum in Maths. Saravanan SP secured Centrum in Science. Tenmori J secured Centrum in Science. Joman Lieber P secured Centrum in Science. Student secured Centrum in 11th standard. Akash S secured Centrum in Maths. Dhanvarshan S secured Centrum in Physics. Shenbagaseelan V secured Centrum in Physics.
secured centum in 12th standard. Krishna Ram RV secured centum in biology. Cash awards, centum results by teachers. Mrs. Radhika S. in Max. Mrs. Sahayaratna Selvi D. in Science. Mrs. Sagai Mary P.T. in Science. Standard 11th, Mrs. Danny Gerald G. in Max. Mrs. Sabirami V. in Physics. Standard 12th, Mrs. Purushottaman D. in Biology. Percentage attendance by our staff, Mrs. Gayatri R. Thank you, sir. Congratulations to all the prize winners. A warm smile is a universal language of kindness. We now welcome Mr. D. Diwakar, guest of honor, to share his memorable thoughts with us. Respected Reverend Brother David, and today's chief guest to our honorable Tamil Vendan sir, and our chairman of Chengalpattu, dear parents, all the teachers, and my dear students, good evening students. Kekuda? Good evening pakkath school ellam kekala. Good evening. இல்லை இது பத்தாது. ஆ, எல்லாம் ரெடியா? தூங்கி வந்துச்சிட்டிங்களா? ஓகே. இது வந்து என்னோட ஹவ் லாங் ஒன் ஆஃப் த நான் கொஞ்சம் பேசி முடிச்சிடுறேனே, நான் இன்னும் ஆரம்பிக்கல. ஸோ உங்கள் ஸ்டேஜ் மேலே எழுதியிருக்காங்களே, எல்லாரும் சேர்ந்து படிக்கலாமா? என்ன போட்டிருக்கு? இது என்னுடைய பள்ளி, பள்ளியால் நான் பெருமை அடைய வேண்டும். கீழே என்னால் பள்ளி பெருமை அடைய வேண்டும். ஒரு டைமில் நானும் ஒரு இதே செங்கல்பட் இதே ஸ்கூலில் நான் படித்த மாணவன். நான் ஒரு செயின்ட் ஜோசப் ஸ்டூடெண்ட். இந்த கைத்தட்டல் ஸ்கூலுக்கு தான் சேரும். ஸோ நான் ஒரு செயின்ட் ஜோசப் ஸ்டூடெண்ட், ஒரு செயின்ட் ஜோசப் ஓல்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்கிறதுல வந்து எப்போவுமே நான் ஒரு பெருமை இருந்துச்சு எங்களுக்குள்ளே. இப்போ நிறைய ஸ்கூல்ஸ் வந்துருச்சு செங்கல்பட்டில், பட் நாங்களாக படிக்கும் போது பெஸ்ட் ஸ்கூல் செங்கல்பட்டில் எங்கே பார்த்து சேரணும்னா செயின்ட் ஜோசப். செயின்ட் ஜோசப்பில் சீட்டு கிடைக்கணுனாலே ஒரு பெரிய விஷயம், அவ்வளோ ஈஸியானது இல்லை. ஸோ அந்த மாதிரி பெருமைப்படுத்தின இந்த பள்ளி இப்போது என்னால் நான் எங்கே போனாலும் எந்த ஊர் போனாலும் எங்கேப்பா படித்தேன் அப்படின்னு கேட்டால் அந்த செயின்ட் ஜோசப் ஸ்கூல் அப்படின்னு சொல்லும் போது
அவங்களுக்கு அந்த ஸ்கூலை பற்றி தெரிஞ்சிருக்கோ தெரியலையோ அந்த ஸ்கூலை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெருமைப்படுத்துகிறேன். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு மாணவர்களும் நீங்கள் லைஃப்பில் எந்த ஸ்டேஜில் எங்கே போனாலும் இந்த ஸ்கூலை மட்டும் மறக்க முடியாது. ஸோ நான் இங்கே வந்து உள்ளே வந்த உடனே ரைட் லெஃப்ட்டு ஃபுல்லாக தேடிட்டேன். அட்லீஸ்ட் ஒரு 4-5 ஃபேஸஸ் எனக்கு கிளியராக கண்டுபிடிக்க முடியுது. டீச்சர்ஸ் எங்களுக்கு நடத்தினவங்க ஸ்டில் தே ஆர் ஹியர். முக்கியமாக இதில் எங்கள் பழைய HM இவட்ராஜு மேம், அதெல்லாம் மறக்கவே முடியாது. இதே ஸ்டேஜில் நான் சின்ன வயசில் நிறைய ப்ரைஸஸ் வாங்கியிருக்கேன். இதே மாதிரி சின்ன சின்ன டாப்பர் அது இதுன்னு ப்ரைஸஸ்லாம் வாங்கியிருக்கோம். பட் இன்றைக்கி இதே ஸ்டேஜில் எங்கள் இவட்ராஜு மேமோட கிட் கையிலேருந்து நான் அந்த ஷீல்டு வாங்கும் போது, அதை விட ஒரு ஆஸ் எ கெஸ்ட்டாக வாங்கும் போது, அதை விட ஒரு ப்ரௌடஸ்ட் மூமெண்ட் லைஃப்பில் இருக்க முடியாது. இதுக்கு ஏன் காரணம் சொல்ல வரேன்னா, நாங்கள் அவ்வளோ திட்டு வாங்கியிருக்கோம் அவங்கக்கிட்ட, அவ்வளோ திட்டு வாங்கியிருக்கோம். ஸோ ஒன் ஆஃப் த அவுட் ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது கிளாஸ்லேருந்து அவுட் ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட், அந்த மாதிரியே இருந்திருக்கோம். ஸோ எங்கள் மேமோட ஃபேவரட் டைலாக், நல்லா படித்தா மட்டும் போதுமா, வாழ்த்தணும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மைட் பி அதெல்லாம் தான் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன். சின்ன வயசில் நாங்களாம் யோசிச்சுருக்கோம், ஓகே இது மாதிரி நிறைய சீஃப் கெஸ்ட் வரும்போது உங்களுக்கும் இருக்கும், நாளைக்கு இதே ஸ்கூலில் நீங்கள் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வரணும் வந்தால் எப்படி இருக்கும், எல்லாருக்கும் ஒரு பெருமையாக தானே இருக்கும், ஆமாவா இல்லையா? எத்தனை பேருக்கு அந்த சான்ஸ் கிடைக்கும்? ஸோ இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்பட்டாதான் அந்த இடத்துக்கு இங்கே வர முடியும். ஓகே, வெரி குட், அட்லீஸ்ட் எல்லோரும் கை தூக்குறீங்க, அதுவாவது ஒரு சந்தோஷம். என்னை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் சொன்னாங்க. நான் வந்து இந்தியன் ஆர்மியில் மேஜராக இருக்கேன். ரேங்க் என்னோடய ரேங்க் வந்து மேஜர். அண்ட் இப்போ இருக்கிறது வந்து நேஷ்னல் செக்யூரிட்டி கார்டு. தெரியுமா உங்களுக்கு? பிளாக் கேட் கமாண்டோஸ் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்களே, பார்த்துருக்கீங்களா? என்ன பண்ணுவாங்க? ஐயோ தெரியலையே, ஆனால் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். பிளாக் கட் கமாண்டோஸ் பிளாக் கலரில் ஃபுல்லாக ட்ரெஸ் போட்டுட்டு படத்தில் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். நாங்கள் நிஜமாகவே பிளாக் கட் கமாண்டோஸ். ஓகே, சம் ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்கள் ஸ்கூலுக்கு எங்கள் கேம்புக்கு வந்திருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள். என்டையர் சதர்ன் இந்தியா, நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரப்பிரதேஷ் ப்ளஸ் 3 யூனியன் டெரிட்டரிஸ், அந்தமான், பாண்டிச்சேரி அண்ட் லக்ஷத்வீப், இந்த 4 ஸ்டேட் ப்ளஸ் 3 யூனியன் டெரிட்டரிஸ்லையும் எனி ஏதாவது ஒரு சின்ன டெரரிஸ்ட் இன்சிடெண்ட் நடந்தாலும், எனி அன்டுவர்ட் இன்சிடெண்ட்னு சொல்லுவாங்கள்ல, தீவிரவாதிங்க உள்ளே வந்து பீஸ்ட் படம் பார்த்துருக்கீங்களா? ட்ரெண்டில் இருந்தால் தான் சார் முடியும். ஸோ அந்த பீஸ்ட் படத்துக்குள்ளே தீவிரவாதி வந்து மால்லாம் பிடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஸோ நாங்கள் நிஜ லைஃப்லேயே அந்த மாதிரி யாராவது டெரரிஸ்ட் வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது அன்டுவார்ட் இன்சிடெண்ட் நடந்துச்சுன்னா அதுக்கு நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். இந்தியாவிலே ஒன் ஆஃப் த பெஸ்ட் எலைட் ஃபோர்ஸஸ் நேஷ்னல் செக்யூரிட்டி கார்டு. ஸோ நான் இந்தியன் ஆர்மியிலேருந்து ஒரு 3 இயர்ஸ் டெபுட்டேஷனுக்காக இதில் வந்திருக்கோம். இதுக்குள்ளே வர்றதுக்கே செலெக்ஷன் க்ரைட்டீரியாலாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கிளியர் பண்ணி ஃபிசிக்கல்லாம் ஹார்டாக இருக்கும். காலையில் எத்தனை மணிக்கு வந்திருப்பீங்க? 6:00? குட், நாங்கள் 5:00 எழுந்திரிச்சிருவோம். நைட் எத்தனை மணிக்கு தூங்குவீங்க? ஒரு லேட்டாக இருந்தால் 10:00 ஆவரேஜ். நாங்கள் காலையில் 3:30 தூங்கணும். இன்றைக்கி காலையிலையும் 3:30 தூங்கணும், 5:00 எழுந்து போகணும், என்டையர் டே இருக்கணும். ஸோ
இது வந்து ஒரு நாள் வேலையில் என்டையர் இயர் அப்படி தான் இருக்கும். ஒரு நாளைக்கு எத்தனை தூரம் ஓடுவீங்க? 1, 2 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர்? நாங்கள் ஒரு நாளைக்கு 20 கிலோமீட்டர் ஓடுவோம். எவ்வளோ உங்கள் ஸ்கூல் பேக் வெயிட் எவ்வளோ இருக்கும்? நிறைய படிக்க வைக்கிறாங்கள. ஸோ ஒரு 5 கிலோ இருக்குமா? டெய்லி 10 கிலோ எடுத்துகிட்டு 20 கிலோமீட்டர் ஓடுவோம் நாங்கள். அதுதான் எங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட். யாருக்காவது வேணுமா? ஸோ அப்படி தான் எங்களோட டே டு டே லைஃப் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இன்றைக்கி எங்கள் ஸ்கூலுக்கு வந்த, எங்கள் கேம்புக்கு வந்த உங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்கலாம் அந்த ஏரியா எப்படி இருக்கும், அங்கே ட்ரைனிங் பண்ணுவாங்க. படத்துலலாம் வெப்பன்ஸ் AK-47 எல்லாம் பார்த்துருக்கீங்களா? நாங்கள் டெய்லி அதை வச்சு ஃபயர் பண்ணுவோம். ஓகே, யாராவது வரீங்களா? வேடிக்கை பார்க்க கூப்பிடல, உண்மையாலுமே வரீங்களா? கஷ்டப்படணும். ரெடியா? வெரி குட், நல்ல ரெஸ்பான்ஸ். ஓகே, இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, லைஃப்பில் வந்து காலையில் 6 மணிக்கு எழுந்துச்சுட்டு இல்லை ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே ஹோம்ஒர்க் முடிக்கிறது தான் நம்மளோட லைஃப்பில் இருக்கிறதுல கஷ்டமான வேலை. அப்புறம் நாளைக்கு டெஸ்ட் இருந்தால் அதுக்கும் வேலை. இன்றைக்கி நாளைக்கு ஃபிசிக்ஸ் டெஸ்ட் இருக்குது, மேக்ஸ் டெஸ்ட் இருக்குது. ஸோ லைஃப்பில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. பட் திஸ் இஸ் அ ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஸோ இதெல்லாம் தாண்டி வந்த நானும் ஒரு டைமில் உங்கள் தான் இருந்திருக்கேன். அப்போ எங்களெல்லாம் சொல்லி ஏமாற்றிட்டாங்க. 10th 12th வரைக்கும் படித்தா போதும்ப்பா, சூப்பராக இருக்கலாம் லைஃப்பில் அப்படின்னாங்க. நம்பி படித்தோம். காலேஜ் நல்ல காலேஜ் கிடச்சிச்சுன்னா என் லைஃப்பில் எந்த கவலையுமே கிடையாதுன்னாங்க. நல்ல காலேஜும் கிடச்சிது. காலேஜில் 4 வருஷம் படித்தா போதும், 40 வருஷம் சூப்பராக லைஃப் இருக்கும் அப்படின்னாங்க. அப்பவும் நம்பி படித்தோம். நெக்ஸ்ட்டு நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஆஸ் அ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒரு 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த லைஃப் போர் அடிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அட்வென்ச்சராக இருக்கட்டுமே, லைஃப்பில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும். ஸோ நான் செலக்ட் ஆகி போனது வந்து டெக்னிக்கல் என்ட்ரியில். மொத்தமாகவே என்டையர் இந்தியாவில் 8 சீட்டு தான் வேகன்சிஸ். ஸோ அந்த 8 சீட்டுக்குள்ளே நீங்கள் வரணும். 11 நாள் இன்டர்வியூ, கிரவுண்ட் டெஸ்ட் எல்லாமே எடுப்பாங்க. ஸோ அந்த 12 டேஸை கடந்து ரிட்டன் டெஸ்ட், குரூப் டிஸ்கஷன், வைவான்னு நிறைய இருக்கும் டெஸ்ட். அதெல்லாம் கடந்து அந்த 8 மெரிட் லிஸ்ட்டுக்குள்ளே வரணும். 9வது வந்தாலும் கிடையாது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டிலே அந்த 8 பேரில் நான் ஒருத்தர் மட்டும் தான் வந்தேன். தேங்க்யூ, ஐ காட் த 4th ப்ளேஸ். ஸோ அந்த மாதிரி செலெக்ஷன் நடந்து தான் நாங்கள் இந்தியன் ஆர்மிக்குள்ளே வந்து ஒரு ஆஃபீஸராக டெக்னிக்கல் கேட்டரில் போயிருக்கேன். ஸோ ஆர்மின்றது வந்து வெறும் வெப்பனை எடுத்துகிட்டு பாகிஸ்தான் பார்டர்லேயும் சைனா பார்டர்லேயும் போய் சண்டை போகிறது மட்டும் இல்லை, லாட் ஆஃப் டெக்னிக்கல் திங்ஸ் இருக்குது உள்ள. நாட் ஓன்லி ஃபார் மேல் ஸ்டூடெண்ட்ஸ், கேர்ள்ஸுக்கும் இருக்குது. லாட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போது வந்துட்டுருக்கு. சென்னையில் ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமின்னு ஒன்று இருக்குது, யாருக்கா தெரியுமா? வெரி குட், அட்லீஸ்ட் ஒரு 10 பசங்களாவது கை தூக்கியிருக்காங்க. ஸோ அங்கே தான் வந்து இந்தியாவிலே 2 இடத்துல மட்டும்தான் ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமிஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து இந்தியன் மிலிட்ரி அகாடமி தேராதூன், இன்னொன்று வந்து ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமி சென்னையில் இருக்குது. நம்ம சென்னையிலே இருந்துக்கிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. நானும் ஆர்மியில் போய் ஜாயின் பண்ண போகும்போது சொல்லும் போது வீட்டில் வந்து நல்லா திட்டினாங்க. பட் நவ் என் பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, என்னோடய டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, தே ஆர் ப்ரவுட். அதில் எனக்கு ஒரு பெருமை, அவங்கள நான் பெருமைப்படுத்தினதில். கஷ்டங்கள் நிறைய இருக்கும். நாங்களாம் வந்து காஷ்மீரில் கூட ஒரு 10 இயர் இருந்திருக்கேன், 2 இயர்ஸ். லைட்டே கிடையாது, பவர் சப்ளையே கிடையாது, மொபைல் சிக்னல் கிடையாது. இப்போ நம்ம இருக்கிறது வந்து
மீன் சீ லெவல்னு சொல்லுவாங்க, அதாவது கடல் மட்டத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். நாங்கள் இருந்தது வந்து 15,000 அடி கடல் மட்டத்துக்கு மேலே. ஊட்டி போயிருக்கீங்களா? குளிருமா? ஊட்டியில் டெம்பரேச்சர் வந்து 15 டிகிரி கம்மியாக வந்தது கிடையாது, +15 கம்மியாக போனது கிடையாது. நாங்கள் இருந்த இடம் வந்து -35 டிகிரி. நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, ஃப்ரீசர், அது வந்து மேக்ஸிமம் போச்சுன்னா -15 டிகிரி வரைக்கும் வைக்கலாம். அதுக்குள்ளே ஒரு 30 செகண்ட் கை வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த மாதிரி -30 டிகிரியிலையும் நாங்கள் 2 வருஷம் இருந்திருக்கோம். டே நைட் எப்போ வேணாலும், அது வந்து ஃபுல்லாக போர்டர்ஸ், ஸோ எப்போ வேணாலும் தீவிரவாதிங்க எங்கே வேணால் வரலாம். 24x7 முழிச்சிட்ருக்கணும். சாப்பிட்ற சாப்பாடு கூட, குடிக்கிற தண்ணி கூட, அந்த பனிக்கட்டி வந்து 20 அடி பனிக்கட்டி இருக்கும், அந்த பனிக்கட்டியை உருக்கி அதுதான் அதை ஃபில்டர் பண்ணி அதில் டேப்லெட்ஸ் போட்டு அதுதான் குடிக்கிற தண்ணி. ஒரு கிளாஸ் குடிக்கிற தண்ணி வேணும்னா அட்லீஸ்ட் 1 லிட்டர் அளவுக்கு வர ஸ்னோஃபாலை வந்து உருக்கி அதை ஃபில்டர் பண்ணி அதில் டேப்லெட்ஸ் போட்டால் தான் அந்த பனியோட இது ஜெர்ம்ஸ் எல்லாம் கில் ஆகிட்டு அதை தான் குடிக்க முடியும். ஓகே, ஸோ அந்த மாதிரி தான் சோல்ஜர்ஸ். நான் ஒரு 2 வருஷம் தான் இருந்தேன், இன்னமும் அதே இடத்துல இருந்துகிட்ருக்காங்க, நாளைக்கும் இருப்பாங்க. கஷ்டங்கள் நிறைய இருக்குது, ஃபேமிலியோடு இருக்க முடியாது, பட் அந்த கஷ்டத்தை தாண்டினாதான் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நிற்க முடியும். என் கூட படித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய டாப்பர்ஸ். இதோ இப்போ இங்கே வந்து கிளாஸ் டாப்பர்ஸ்லாம் வாங்கிட்டு போனாங்களே, நான்லாம் கிளாஸ் டாப்பர்லாம் கிடையாது, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ஸ்டேட் தேர்ட்லாம் வாங்கியிருக்காங்க என்னோடய பேட்ச்மேட்ஸ்லாம். நிறைய பேர் யூஎஸ், யூகே, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து நிறைய இடத்துல ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வாங்குகிற சேல்ரியை விட 4 மடங்கு 5 மடங்கு அதிக சேல்ரி வாங்குகிறாங்க. லைஃப் ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. பட் என்ன இங்கே வந்து நின்று என்ன படித்த ஸ்கூலில் ஒரு கெஸ்ட் ஆஃப் ஆனர் ஆர் சீஃப் கெஸ்ட்டாக வரும்போது அந்த மாதிரி ஒரு பாக்கியம் யாருக்கும் கிடைக்காது. ஸோ கஷ்டப்பட்டால் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு வந்து நான் மட்டுமே காரணம் கிடையாது. டெய்லி நம்ம திட்டிகிட்டே இருப்போம்ல, ஏ அந்த மேமோட கிளாஸ் மட்டும் வரவே கூடாதுரா, இந்த சாரோட கிளாஸ் மட்டும் எப்படியாவது கட்டடிச்சிடணும், அந்த சார் இன்றைக்கி லீவ் போட்டார்னா இன்றைக்கி கிளாஸ் 2 பீரியட் கிடைக்கும், அப்படி தானே? இன்றைக்கி அவங்க நம்ம திட்டுற மாதிரி இருக்கலாம், நானும் உங்களை மாதிரி இருக்கும் போது அப்படி தான் சொல்லியிருப்போம், ஏன் எங்கள் நம்மளோட எச்எம் மொத்தம் நம்ம எவ்வளோ திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்ட்டு. பட் அது உங்களை ஒரு நல்ல லெவலுக்கு ஒரு கைட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான். எஸ்பெஷலாக டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ், பையனாக இருந்தால் அம்மா செல்லம், பொண்ணாக இருந்தால் அப்பா செல்லம், டெய்லி ஹோம்ஒர்க் எதை சொல்லி திட்டுறாங்க, டியூஷன் போக சொல்லி திட்டுறாங்க. ஆமாம்ல, நிறைய பேர் ஆமாம் ஆமான்றாங்க, ஐ கேன் சீ இட். எஸ் தானே? ஸோ அதெல்லாம் வேண்டாம், படிக்கிறதெல்லாம் வேண்டாம். நானும் அதேமாதிரி தான், இந்த மாதிரி இந்தியன் ஆர்மிக்குள்ளே ஜாயின் பண்ணிட்டா லைஃபே சூப்பராக இருக்கும், நல்லா ஓடலாம், குதிக்கலாம், இந்த மாதிரி கன்லாம் ஃபயர் பண்ணலாம், டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு நானும் நினச்சேன். ஆனால் அப்போ தான் தெரிஞ்சது, காலேஜுக்கு முன்னாடி படித்ததெல்லாம் படிப்பே இல்லை, ஆர்மிக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் எக்கச்சக்க படிப்பு. ஸோ படிக்கிறது வந்து நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, காலேஜ் லெவலில் போனாலும் சரி, எந்த இடத்துல போனாலும் நாலேஜை டெவலப் பண்ணணும். இல்லைன்னா நம்ம வந்து இன்றைக்கி இருக்கிற ட்ரெடிஷனுக்கும் ட்ரெண்டுக்கும் சர்வைவ் பண்ண முடியாது. பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் எல்லாம் திட்டுற மாதிரி தான் இருக்கும், பட் தட் இஸ் ஃபார் யுவர் குட். இங்கே கேட்கும் போது என்ன சார் போர் அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம், பட் ஃப்யூச்சரில் வரும்போது உங்களுக்கே தெரியும். அண்ட் இந்த ஒரு அருமையான வாய்ப்பு, நான் படித்த ஸ்கூலில் எனக்கு ஒரு கெஸ்ட் ஆஃப் ஆனராக வந்து ஒரு
சம் தாட்ஸ் ஷேர் பண்ண கொடுத்ததுக்கு பிரதர் டேவிட் சாருக்கு தேங்க்யூ ஸோ மச் பிரதர். அண்ட் கடைசியாக டீச்சர்ஸ் எனக்கு சொல்லி கொடுத்தவங்க, இன்னும் இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச். இந்த டீச்சர்ஸ் மட்டும்தான், நான் உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும் போதும் இதே இடத்துல பின்னாடி இருந்து இதே ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆஃப்டர் 25 இயர்ஸ் கழிச்சு வந்து நான் பார்க்குறேன், ஸ்டில் தே ஆர் ஸ்டாண்டிங் தேர், அங்கேயே நின்றுட்டு அடுத்த பேட்சுக்கு அடுத்த பேட்சுக்கு அடுத்த பேட்சுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அவங்களோட அந்த சாக்ரிஃபைஸ்க்கு அந்த கஷ்டத்துக்கு ஒரு பிக் கிளாப்ஸ். தேங்க் யூ ஸோ மச் டு ஆல் த டீச்சர்ஸ் அண்ட் தேங்க் யூ ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஜென் Thank you, sir, for your kind words worth a lot for us. We humbly request our guest of honor, Mr. Stanmore Narendran, to facilitate the gathering. அனைவருக்கும் வணக்கம். இங்கே அமர்ந்திருக்கும் சீஃப் கெஸ்ட் பிரியா அவர்களுக்கும் தமிழ் வண்ணனார்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த புனித சூசியப்பர் கோயில் பள்ளி வந்து செங்கல்பட்டுலேயே ரொம்ப பெருமையான ஸ்கூலாக இருக்குது, எல்லாமே டாப்பாக இருக்குது. இந்த டீச்சர்ஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் தான், டீச்சர்ஸ் கல்ற எல்லா அறிவுரையும் கேட்டு நல்லபடியாக நீங்கள் நல்லா மேன்மேலும் வந்து இந்த ஸ்கூலுக்கு பெருமை சேர்க்கணுன்ட்டு கேட்டுக்கண்டுங்க. வணக்கம். Thank you, ma'am. Keep your lamps trimmed and burning. May we kindly request the dignitaries on the dais to take the seats below to enjoy the culture bonanza that follows. Keep your lamps trimmed and burning. Keep your lamps trimmed and burning. Don't stop praying. Keep right on praying. Light a candle for you. Light a candle for me. Light a candle that shines all the way around the world. Here comes our elegant girls to characterize an astrological thematic dance on 10 virgins. How long do we have to wait for the call of God? We have to wait patiently with the virtues given by God, like faith, hope, charity, patience, courage, justice, wisdom, knowledge, love, sacrifice, trust, and fear of the Lord to be lived in. Here is a parable of 10 virgins to be presented by our beautiful girls. The 10 virgins represent the people who have faith in God and have been taught His virtues and know the purpose they should live by. The parable of 10 virgins is a reminder to be prepared for the coming of God when we will face eternal judgment. The lamp symbolizes the light of divinity, wisdom, intellect, and goodwill. The oil symbolizes a righteous living and obedience to God. The wise virgins were those who led virtuous lives and were therefore prepared to enter the heaven. The foolish virgins were the ones who were unprepared for the gates of heaven for not being virtuous. 10 virgins together went to meet the bridegroom. 5 of them were wise and 5 of them were foolish.
And faith in God changes everything in our life. Trust produces obedience, which produces hope, which results in joy and peace, and that is the power of the Holy Spirit. Godly wisdom is a kind of wisdom that comes from the very heart of God. Wisdom is the power to strengthen our hope and courage, which are to invest in eternity. The best way to find ourselves is to lose ourselves in the service of others. Give without remembering and receive without forgetting. True love is sacrifice. It is in giving, not in getting. Indulging ourselves in all these virtues given by the God will help us to reach the God. These are the gifts that we should practice and inculcate to receive the blessings from God. Slept. But at midnight, there was a message that they were asked to get ready to meet the gloomy groom. And all of them got up and took their lamps. The foolish asked the wise to give them some of the oil as the lamps were going out. But the wise refused to give oil, as it wouldn't be enough for both of them to share.
virgins have not followed any of the virtues and were therefore not allowed to enter the gate of heaven. God calls us to become the person He created us to be and to do the things He wants us to do. Let us follow all these virtues in our life to receive the blessings of God and lead a peaceful life. Thank you. The need of awe was picturized admirably. Thank you, friends. Hey, what we gonna enjoy next? You do know about our new orchestra? The ambience and aura surrounding our school has been changed a lot due to UNOIF triad in our school. Triad? It's none other than our principal, vice principal, and our coordinator who made tremendous changes. One such piece is our orchestra. It's time for Zephyr with our young blooming bird symphony. Thank you.
cannot be put into words and which cannot remain silent. A frantic melody. We have a spiritual journey on earth. Lord, anoint and empower us to accomplish our great task on earth. Spend some time praying and worshiping God today for His power, His presence, and His perfections to fulfill every promise and prophecy He ever made. Here we have a talented artist to portray and display the spiritual journey on earth. Honor either. So what would have been so terrible if I had a small fortune? If I were a rich man, all day long I bit a bit of them. If I were a wealthy man, I would tell them where. If I were a bitty bitty rich, idle, diddle, diddle, diddle man.
you, friends, for your heart-throbbing performance. The secret of our glorious victory lies in bent knees with head bowed. There is always a podium laid for every individual to dream, to desire, to determine, to decide their destiny. St. Joseph Metric High Secondary School is one of the best in discovering every approach as flare to bloom into vibrant colors. With gratitude to God, here we let slip our slides from the latest history of St. Joseph, a continuous, a convivial throw of the third goal. We proudly present our annual report for the year 2022 to 2023. Respected dignitaries, dear parents, loving children, and teaching faculty, my heartfelt greetings and good wishes. With a deep sense of exhilaration, here am I to showcase the achievements and developments of our school after a traumatic and wearisome period of COVID-19, the pandemic situation that transmogrified the teaching and the learning outcomes. Excellence in education and fostering the love for learning is the hallmark of the devoted and dedicated staff members of St. Joseph's. School is the path, not the point. Will be realistic and relevant as you view this annual report. For your relentless support, encouragement, untiring zeal, I owe my sincere gratitude to you, well-wishers, parents, and teachers. May God bless you all. Give thanks to the Lord, for He is good. His love endures forever. Excellence in education and fostering the love of learning and exploring hidden talents is the hallmark of St. Joseph Metric High Secondary School. This institution is administered by the most dedicated Montfort Brothers of St. Gabriel. Montfort schools are now set up all over the world. Montfortian institutions are spread over 30 countries. At present, in India, we have 198 institutions and are now spread over almost all the states and union territories, literally from Kashmir to Kanyakumari and Delhi to Mizoram. The golden words, "In God is our trust," draws the immediate attention of anyone who's happened to gaze at our school emblem. These words resemble and amplify the motto of St. Montfort, our inspiration, that is, God alone. Education is a passport to the future, for tomorrow belongs to the people who prepare for it today. To strengthen the inner potential of our students, we have well-trained and qualified 72 teaching staff and 10 non-teaching staff and 6 office staff. We strive to develop a knowledge-based society with clarity of hearts, committed to serve the community with love and compassion. Our institution is administered by our principal, Reverend Brother David Selvaraj, Vice Principal, Reverend Brother Alex, and our coordinator, Ms. Yvette Raju, who worked as a primary headmistress from 1986 to 2005, has joined us last year with her new responsibility as a coordinator. Her contributions to this institution is tremendous and noteworthy. We are happy that her service continues in the coming years too.
curriculum is modified largely and enriched to enhance the quality of education. More emphasis was given to theme-based teaching with lots of importance on speaking, reading and writing skills through the introduction of nice education language proficiency skills. The quality of primary education is much enhanced because of the activities conducted by LPS. A well-planned platform was created to unfold the hidden talents of the students through fun activities, art and dance competitions. Our primary students are given special training in Abacus, which improve our children's concentration, observation and listening skill, which enhance visualization and imagination. The LKG and UKG kids are engaged with circle time, which provides a time for listening, developing attention span, promoting and communication, and learning new concepts and skills. Spacious, well-ventilated classroom make the student to gain knowledge comfortably and easily with advent and advancement of technology. The teaching learning process has undergone a sea change. Our school is well equipped with sophisticated computer labs which embed an exceptional and outstanding learning experiences. A scientific temperament is nurtured through fully equipped and suitably designed laboratories for physics, chemistry and biology. The school has a well equipped library interaction with eminent authors, book reviews and reading sessions. The primary responsibility of every school is to ensure a safe and secure environment for the students. CCTV cameras are installed in the campus. In this rapidly changing world, it is a need of the hour to promote learning by doing, to acquire creative thinking and to attain academic excellence through teamwork and joyful learning. We have recently introduced project-based learning named as Ideation Arena to take our kids beyond the boundaries of textbooks. Our former principal, Ravanbada Arokya Savairaj, took up the charge in 2020, a very crucial time when there was a drastic change in the way of learning from regular class to online classes. His role during pandemic was massive. After the summer vacation, school bid farewell to him and gave a warm welcome to the new principal, Ravanbada David Selvaraj, who has a great vision, ideology, enthusiasm, professionalism, compassion and commitment to his profession. The students of St. Joseph have once again proved to be the best among the better by securing good results in board exam. Miss Vaideshwari secured first place in class 12th with 582 marks. Master Krishnaram secured centum in biology. Standard 12th made us proud by attaining 100% result. Master Akash secured first place with 571 in standard 11th board exam, secured centum in Max. Master Dhanvarshan, Master Shenbagashilan secured centum in physics. The result of standard 11th was 100%. Master Saravanan secured first place in 10th board exam with 482 marks. The result of standard 10th is 98%. Master Saravanan, Ms. Tenmori, Master Jomin Labor secured centum in science. Master Dhyanish secured centum in Max. Congratulations, dear Josephites. Discipline is the architect of success. Holistic education is instilled in the students through the assembly. The teacher introduces the topic of the week, which will be displayed on the notice board of the classes. On Friday, the students will exhibit their talents related to the topic. Leadership is not about being authoritative, but to guide into the right path. Josephites for the leadership on 8 July. Master Saktishwar was elected as a school pupil leader, and Ms. Pratiksha was elected as the assistant school pupil leader. Captains and vice-captains of the four houses were elected. The ceremony became a pompous celebration due to the presence of Mr. Nandakumar IRS, who added glory to the occasion. K. Nandakumar of Indian Revenue Service. It was his dream to become an IRS officer from childhood, and in 2006 he secured 30th rank in civil service examination.
is an icon for all UPSC-IAS aspirants and a true motivator for students also. Joe's wits were favored by the presence of this genius. Sports and games are a great way for students to develop skills and achieve goals, learn cooperation and stay physically fit. Hence, we have adopted regular periods for games activities, mass PT exercises. Annual sports meet was held on 13th August. Mr. Selvam, Member of Parliament, was the chief guest and Mrs. Varalakshmi Madhusudanan, MLA, was guest of honor. Chairman of Chengalpet, Commissioner of Chengalpet Municipality and ward councillors encouraged the students. Various athletic events were organized housewise and Montfort House emerged as team champions. Those who are afraid to fall will never fly, but we fly thousands of miles a day. Dignitaries were given red card welcome with our school band. Housewise march past, mass drill and display was presented in an astonishing and splendid style. Josephite's striking sports and spectacular sports meet. The four houses, Joseph, Gabriel, Montfort and Marion, gave a tough competition to each other. The Blue Whales gave smart and awe-inspiring show with the theme World Peace, which is absolutely required for the day. Students participated and performed with enormous energy, which was very impressive. The Evergreen Gabriel came out with the theme of traditional games, which are fading out and needs recognition. Our Angel of Gabriel House tried to regenerate our tradition with their concept. Red is strength, red is power, red is life, red is courage. Our daring Montfort House came up with the concern to save farmers from the corporate world, save farmers to save future. Marion House, challenges are common, but the attitude makes all the difference. The yellow butterflies showed a display about the victories and failures of life. The smart cookies of primary gave feast to our eyes with the concept of Go Green. Their lively and vivid performance kept the audience captive. Our tiny tots of LKG to Standard Chicken had a special sports meet on 3rd September. Mr. Ramachandra Veeraraghavan, Plan General Manager, Flextronics Technologies, Sri Perumbatoor, presided over the function and honored the prize winners. Our school provides mobile app, which is available in Play Store app, in the name of St. Joseph's Metric High Secondary School, to communicate with parents. Day-to-day activities will be updated like attendance, homework, notification, etc. Now and then, marks will be updated at the end of each exam. Our school developed this app, so we took care, which continue to provide support and development. Our school has collaborated with NICE Institute to improve the language fluency of the students. We also provide a vast range of additional programs to support the students' academic, social, cultural and physical development. Special coaching are given to the students in Silambam, Karate, Chess, Carom and Yoga, which are conducted by expert coaches. Special fitness classes are held for the students of Standard 3rd to Standard 12 regularly. Classes are held from 4:30 p.m. to 6 p.m. with strengthening exercises, the physical endurance, power work and heat workout. A transnational education organization, Spelby International Language for Life, is introduced in our school to enhance the fluency of our students. Strategic language enhancement program is conducted through online during weekends. A botanical garden in our school rooftop is established as a new way of learning. This is developed to enrich our students with the knowledge of collections of living plants, chiefly designed to illustrate relationships
with Tim Plant's group. Nothing changes until you change. Everything changes once you change. Academic tests are held to judge the student's power of reasoning and ability to think, evaluate and ability to visualize in space. Periodical tests and revision exams are arranged for 10th, 11th and 12th in a methodical manner. Special coaching classes from 4 to 5 in the evening are scheduled for standard 10th, 11th and 12th. A teacher takes a hand, opens the mind and touches the heart. The students paid their tribute to the teaching community with dance, song and speech. Lieutenant Eason, training commander, Delta Squad of Cadets, was the chief guest of the day. He is a person of inspiration and a man of humility. He and its cadets bore the pride of rescuing 3,000 people during natural calamities. Teachers' Day was made more memorable for the students through a seminar by the chief guest, which encouraged them to understand the essence of life. Accept me as I am so that I can learn to become what I can. Every child is a different kind of lad, and all together make this world a beautiful garden. On Children's Day, a special assembly was conducted. The teachers entertained the students by singing songs, enacting a skit, dance, mime and ads up. Students were bestowed the prizes of the EduApp Scholastic Euphoria conducted in view of Children's Day. Christmas is a magic wand over the world, and behold, everything is softer and more beautiful. Norman Vincent Peale. Christmas celebration was held on December 10th. The important message of Christmas is life is all about sharing. If we are good at something, pass it on. Which was portrayed by the students of Standard 8th. Reverend Father R.V. Thomas was the guest and conducted the Holy Mass. Reverend Father R.V. Thomas, a man of noble thoughts, compassion and mercy, was the first man to pick up the people who were found in a cemetery dustbin in front of a hotel, along with a few stray dogs, black pigs and cows competing for some leftovers. Their logo is a symbol and representation for hundreds of such list of my brothers and sisters whom they tried to look after with care, love and human dignity until their very end. This man entered our campus on 10th December, blessed the crypt and led the Holy Mass followed by an inspiring message. Our students and management was generous in donating capital, groceries and toiletries to the orphanages with regard to Christmas. Pongal is a time for gratitude, joy and new beginnings. Sparkle to thrill with goodwill, colorful and cheerful, joyful and beautiful. Josephite Family Festival Pongal was celebrated on 13 January. Primary teachers prepared delicious sweet pongal for the students of LKG to 5th standard and standard 6 to 9. Teachers and students prepared sweet pongal and distributed it to their class students. Funful games like Oriadi and Tug of War were organized for the students of standard 10th, 11th and 12th. A special event of pottery making was planned for the students of LKG to 12th standard, which fascinated them. 350th birth anniversary of St. Monfort was celebrated on 31st January in a pompous manner. Everyone has the fire, but the champions know when to ignite the spark. Champions are not born, they work for it. Our Josephites take great pride in being active participants in inter-house events that bring fame and glory to their respective houses. The trained students compete at zonal and district level competitions also. Our kickboxer King Master Harishant from Standard 5th secured first place in the tournament held at Talcatora Indoor Stadium
New Delhi and got championship held at Satyajit Ray Indoor Stadium, West Bengal. Our student master Nafis Roshan has participated in Mahatma Gandhi 24th South India Karate Championship, representing Tamil Nadu, and won the first place. Ms. Deepika S, Ms. Latika M, and Ms. Preeti G have brought honor to our school by participating in 150 hour long relay Padanatyam and getting into Asia Book of Records. Our student Nilofer Aisha of class 7 won the title Thirukural Mani for Thirukural Recitation Competition held at Valluvar Kotam on Thiruvalluvar Day. Scouts and Guides is a voluntary non-political education management for young people. Classes are held for these students from 8 to 8:45 a.m. daily. Students excelled in Rajapaksha exams and attended various camps. We have JRC in our school for boys and girls. Its objective is to promote health. Our school has a marching band with a group of instrumental musicians who perform while marching, often for entertainment or competition. Instrumentation typically includes brass, woodwind, and percussion instrument. Our school orchestra have a group of student musicians who release and perform music which help us to reach God. Our school was visited by our district educational officer Chengalpattu on 3rd November, who was very much pleased with our administration and infrastructure. Horticulture officials visited our school on 7 December to enrich our students' ideology about terrace gardening, natural fertilizers, manure preparation and potting. Day out from routine is sure to cheer our students. Our institution planned and succeeded in a successful trip for the Josephites. Our students were taken to different places as an educational trip to celebrate Christmas and Pongal, to learn from other schools, nursing college and ISRO Science Center. Courage is not the absence of fear, but the ability to go ahead in spite of fear. To build up courage and confidence among the students, various competitions were held at school and encouraged the students to take part in other organizations too. The development of the child lies not only in academic excellence, but exposing the child to different learning situations. Thus, we assess the overall development of the child. Our colorful young Josephite participated in all the competitions. Nest to rest, floor trap, doormat, my birdie in the cage, stamp designing, mehendi tattoos, logo presentation, paper quilling, button and beauty, cute jute diggers, game flame, witch print art, fingerprint art, eggshell dollar, amazing artistic advertisement scroll, interior wall decors, my pretty pottery, tint print t-shirt, photojournalism, swaying swing, leaf print and parachute panorama are the individual competitions. Puppet show, yoga natyam, classroom expo, rangoli and aerobics were the group competitions at school. Prize winners were bestowed awards on Children's Day. Our students brought laurels to our institution by participating in a competition at Sri Ranga Hospital and won first prize and third prize in elocution and third prize in drawing and received their awards from the district collector.
students of Standard 9 participated in inter-school competition organized at Gokulam School and won first prize in Adzap and second prize in Adaptune. District level Tamil elocution was held in our campus to commemorate the birth anniversary of Kamarajan. Nearly 80 schools participated and our school gained pride. 9th to 10th category Bharani won 2nd place. 9th to 10th category Varsha won 3rd place. 6th to 8th category Kaviyarasi won 1st place. 6th to 8th category Manikuil won 3rd place. 11th to 12th category Beena Priti won 2nd place. Our school students Ritesh and Turika C of 6th standard brought honor to our school by participating in Monty Q quiz competition conducted by Montfort Matriculation School, Arilur. Our school secured 8th place in the province level in this competition. Unified Council conducted a national level science talent search examination held on December 2nd. 276 students participated in it. Excel Academy conducted a GK exam on December 3rd. 271 students participated. We are awaiting for the results. St. Joseph Institutions believe that we could do a wonderful job this academic year 2022-2023 with the cooperation of esteemed parents, students, your high level of satisfaction regarding the academic as well as the co-curricular activities makes us propel forward for the next academic year. We will continue our unceasing efforts to offer better provision of education for our community. Thank you. Visions and valor. We take great pride in welcoming our chief guest, Mr. M. Tamilvindan IRS, to address the gathering. Good evening, everybody. Enna ellam poittingla? You're all here? I think this side they are all sleeping. Good evening. They are louder than you. Good evening. Now together, good evening. Lovely. உங்க கூட அந்த ஸ்பீக்கர்ஸ் கூட போட்டி போட முடியாது. ஸ்பீக்கர்ஸோட நல்ல லவுடாக நீங்கள் குட் ஈவினிங் சொன்னீங்க. தேங்க் யூ ஸோ மச். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வுட் லைக் டு கங்க்ராச்சுலேட் த பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல் அண்ட் ஆல் தி ஸ்டாஃப் மெம்பர்ஸ் அலாங் வித் தி வண்டர்ஃபுல் ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் செயின்ட் ஜோசப்ஸ் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் for organizing such a wonderful annual day celebration. It was amazing. I was enjoying every moment of it. So can we all give a loud applause for this? That applause goes to you. And the applause ku sondakkarargal neengal dhaan. Ovvorutharum ரொம்ப அழகாக நேர்த்தியாக பர்ஃபார்ம் பண்ணிங்க. உங்களுக்கு கொடுத்த அந்த டான்ஸாக இருக்கட்டும் அல்லது அந்த இசைக்குழு, ஐ வாஸ் டோல் தட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் யூனோ ஸ்டூடெண்ட் வாஸ் பிளேயிங் த கீபோர்ட் அண்ட் பிரதர் வாஸ் டெல்லிங் தட் யூனோ தேர் ஆல் பீங் என்கரேஜ்ட். இட்ஸ் அமேசிங் டு பி
studying in a school like this, I'm sure the parents, இங்க இருக்கிற பெற்றோர்கள் எல்லோருமே வந்து அவங்க பிள்ளைங்க இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுல வந்து மிகவும் பெருமிதம் அடைவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நான் பிரதர் டேவிட் இஸ் அ வெரி குட் ஃப்ரெண்ட் ஆஃப் மைன். இன்ஃபேக்ட் பிரதர்ஸ் ஆஃப் மான்ஃபோர்ட், இவங்க எல்லோருமே வந்து என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் போல. வி ஆர் ஆல் வெரி வெரி க்ளோஸ். அவங்களுடைய பள்ளிகள் எங்கே எந்த நிகழ்ச்சிக்கு என்னை விருந்தினராக அழைத்தாலும் என்னால் முடிந்தால் நான் கலந்து கொள்வேன். அப்படி இந்த முறையும் பிரதர் என்னை வந்து கூப்பிடும் பொழுது, எனக்கு என்னுடைய பிள்ளை 10வது 10th ஸ்டாண்டர்ட் சிபிஎஸ்இ போர்டு எக்ஸாமுக்காக இப்போ தயார் பண்ணிகிட்ருக்காரு, அவருக்காக நான் கொஞ்சம் என்னுடைய அலுவலகத்திலேருந்து விடுப்பு எடுத்துக்கிட்டு வீட்டிலேருந்து அவருக்காக கொஞ்சம் உதவி செய்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் பிரதர்கிட்ட சொன்னேன், தெரியல பிரதர் என்னால் வர முடியுமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா என்ன இந்த 10th ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் சிபிஎஸ்இ வந்து 15th ஸ்டார்ட் ஆகுது ஃபெப்ரவரி, அப்போது பக்கமாக இருக்கே அப்படின்னு சொன்னேன். அதுக்காக பிரதர் வந்து ஃபோர்த் அன்றைக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி இங்கே நடக்குது. அருமையாக எனக்கு இந்த உங்களுடைய பள்ளிக்கூட நிகழ்ச்சிக்கு நான் வரும்பொழுது ஏதாவது ஒரு மெசேஜ், நான் பொதுவாக என்னுடைய உரைகளில் வந்து ஏதாவது ஒரு சின்ன மெசேஜ் சொல்லுவேன். ஏன்னா நான் இங்கே வந்ததுக்கு அந்த மெசேஜ் ஒரு சாட்சியாக இருக்கணும். அது பிள்ளைகள், பெற்றோர், ஆசிரியர்கள் எல்லோருக்குமே சென்று சேர வேண்டிய மெசேஜ், குறிப்பாக பெற்றோர்கள். பொதுவாக நம்ம பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை அனுப்பும் பொழுது எதுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா, கல்வி கற்க அனுப்புகிறோம். ஆனால் கல்வி கற்க மட்டும்தான் அனுப்புகிறோமானா, இல்லை, என் பிள்ளை எப்படியாவது நல்லா படித்து நல்ல ஒரு நிலைக்கு உயரணும். இப்போ நான் ஒரு கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு கூடுதல் ஆணையர், அடிஷ்னல் கமிஷனருங்கிற போஸ்ட்டில் இருக்கேன். என்னை பெற்ற எங்கள் அப்பா அம்மாவும் அப்படி தான் யோசிச்சிருப்பாங்க, என்னை பள்ளிக்கூடத்தில் போய் சேர்க்கும் பொழுது என் பிள்ளை நல்லா படித்து ஒரு உயர் பதவிக்கு வரணும்னு. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளோட பெற்றோர்களும் வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள். அப்புறம் உங்களுடைய பள்ளி மாணவர், பழைய மாணவர் திவாகர் ஒரு அருமையான ஒரு பதவியில் இருக்கார், நேஷனல் செக்யூரிட்டி என்எஸ்ஜி கமாண்டோ யூனிட்டில். இப்படி ஒவ்வொரு பிள்ளையும் ஒரு பெரிய பதவிக்கு வரணும், ஒரு நல்ல ஒரு நிலைக்கு உயரணும், நல்ல வசதியாக வாழணும் அப்படிங்கிற ஒரு கனவோடு தான் பிள்ளைகளை வந்து பெற்றோர்கள் கல்விக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்க. வேலை வாய்ப்பு முக்கியம், ஏன்னா பொருளாதாரத்தில் நம்ம எல்லோருமே முன்னேறணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஆனால் வெறும் வேலை வாய்ப்புக்காக மட்டும்தான் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வர்றோமா அப்படின்னா, நிச்சயமாக இல்லை. கண்டிப்பாக வேலை வாய்ப்பு பள்ளி கல்வி மூலமாக நமக்கு கிடைக்கணும், நம்மளுடைய பொருளாதாரம் முன்னேறணும், நம்மளுடைய வசதி வாய்ப்புகள் பெருகணும், அது நிச்சயம் அதுக்காக நம்ம படிக்க வேண்டியிருக்கு. ஆனால் உண்மையிலே கல்வியினால் என்ன பயன் அப்படின்னு நாம் எவ்வளோ பேர் யோசிச்சிருப்போம்? ஒரு கல்வியினால் அந்த வேலை வாய்ப்பை தாண்டி வேற என்ன பயன் இருக்க முடியும்? ஒரு தனி மனிதனுக்காக இருக்கட்டும் அல்லது சமுதாயத்துக்காக இருக்கட்டும், அந்த கல்வியினால் ஒரு பொருளாதார வளர்ச்சியை தாண்டி வேற என்ன பயன் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னால், நமக்கு வந்து இன்னைக்கு கண்கூட பார்க்குறோம், நீங்கள் நியூஸ் பேப்பரை பார்க்கலாம், டிவியில் பார்க்கலாம், எல்லா மீடியாலையும் பார்க்கலாம், இன்றைக்கு நமக்கு சமுதாயத்தில் முக்கியமான தேவை என்ன அப்படின்னா, ஒழுக்கம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், மொபைல் ஃபோன் வந்த பின்னாடி, இன்டர்நெட் வந்த பின்னாடி, சோஷியல் மீடியா, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இப்படிப்பட்ட இத்தியாதி பல விஷயங்களும் வந்த பின்னாடி பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய ஒரு தலைவலி என்னென்னா, இந்த பிள்ளைங்களை எப்படி ஒழுக்கமாக வளர்க்குறது, இந்த பிள்ளைங்களை எப்படியாவது ஒழுக்கமாக வளர்த்து அவங்கள முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறது எப்படிங்கிறது வந்து இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பெற்றோர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னா அஸ் அ பேரண்ட், நானும் ஒரு பெற்றோராக இதை யோசிக்கிறேன், என் பிள்ளையும் வந்து அந்த மொபைல் ஃபோனால் ஈர்க்கப்படுறான், அந்த சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு அவனுக்கு இருக்குது. அப்போது கல்வியினால் என்ன பயன் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, இப்போது
ஒழுக்கம் நமக்கு அவசியம், தனி மனித ஒழுக்கம் அவசியம். அந்த ஒழுக்கத்துக்கூடவே வந்து சமுதாயத்தில் நல்லிணக்கம் அவசியமாக இருக்கு. நல்லிணக்கம்னா என்ன? நட்பு பாராட்டுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் நட்பு பாராட்டுறது. இப்போ ஜனவரி 26ஆம் தேதி வந்து நமக்கு குடியரசு தினம் நம்ம கொண்டாடணும். இப்போ குடியரசு தினம் கொண்டாடுறது என்ன அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்தை வந்து நாம் இந்தியாவில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண அந்த நாளை வந்து குடியரசு தினமாக கொண்டாடணும். இப்போ இந்த குடியரசு தினத்தில் கொண்டாடுறதுல என்ன முக்கியமான ஒரு அம்சம் இருக்குன்னா, நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு வந்து ஒரு முன்னுரைன்னு ஒன்று இருக்குது, ப்ரியாம்பிள் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது இருக்குது. சோஷியல் சயின்ஸ் டீச்சர்ஸ் கைண்ட்லி நோட், நீங்கள் இப்போ பாடம் எடுக்கும் பொழுது அது டெமோக்ராட்டிக் பாலிட்டிக்ஸாக நீங்கள் சொல்லலாம், ஏன்னா சிபிஎஸ்சியில் வந்து அது டெமோக்ராட்டிக் பாலிட்டிக்ஸ்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஐ திங்க் மெட்ரிகுலேஷனில் அதுக்கு வேறு எதா பேர் இருக்கலாம், சிவிக்ஸ்னு சொல்கிறாங்க. இப்போ அதில் இந்த இப்போ நாம் எல்லாம் வாழறது வந்து நம்மளுடைய சட்டத்திட்டங்கள் வந்து எது அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் நாம் எல்லோருமே வாழறோம். இப்போ அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு வாழும்போது இதில் மூணு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, என்னென்னா லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி. இந்த மூன்று வார்த்தைகள், அதாவது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த மூன்று வார்த்தைகள் தான் வந்து நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வழிநடத்தக்கூடிய வார்த்தைகள் என்று இதை எழுதுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர் சொல்வார். இப்போ நமக்கு சுதந்திரமாக வாழணும், நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, அந்நியர் ஆட்சியிலேருந்து நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம், ஆனால் நாம் எல்லோரும் சமத்துவமாக வாழறோமா, சகோதரத்துவமாக வாழறோமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. இன்று வரைக்கும் நம்முடைய அத்தனை பிளவுகள், அத்தனை பிரச்சனைகள். இப்போ இந்த சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும்னா அதுக்கு கல்வி மிக மிக அவசியம். பள்ளிக்கூடத்தோட அந்த பொறுப்பு, பெற்றோர்களோட பொறுப்பு, இந்த சமத்துவம், சகோதரத்துவம் இதை உருவாக்க வேணும்னா பள்ளிக்கூடத்தில் வெறும் கல்வியை மட்டும் போதிச்சா போதாது, தனி மனித ஒழுக்கம், சமுதாய ஒழுக்கம் ரெண்டும் வேணும். நம்மளுடைய பிரதமர் ஐநா சபைக்கு போயிருந்தார். ஐநா சபையில் போயிட்டு அவர் ஒரு முக்கிய உரை ஒன்று ஆற்றினார், ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம். அப்போ அங்கே போயிட்டு அவர் என்ன சொன்னார்னா, இன்றைக்கும் யூடியூப்பில் இருக்குது, நம்மளுடைய பிரதம மந்திரி மோடி அவர்கள், உலகத்திலேயே பழைய மொழி தமிழ் மொழி, அந்த தமிழ் மொழியில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு புலவர், அவர் புலவர்னு சொல்லலாம், ஆனால் ஒரு கணித மேதை அவர், கணியன் பூங்குன்றனார் அப்படின்னு அவர், யாதும் ஊரே யாவரும் கேளிர், இந்த ரெண்டு வாக்கியம் இருக்குல்ல, யாதும் ஊரே யாவரும் கேளிர், இதை நம்மளுடைய பிரதமர் எதுக்கு வந்து ஐநா சபையில் போய் சொல்லணும்? அப்ப அவர் என்ன சொல்றாரு, இது 3000 வருஷத்துக்கு முன்னாடியே எங்க இந்திய நாட்டில் ஒரு அறிஞர் சொல்லியிருக்காரு அப்படின்னு உலகத்துக்கு சொல்றாரு. எங்க அறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உலகம் முழுக்கமே என்னுடைய சொந்த ஊர் தான், இது என்னுடைய சொந்த கிராமம் தான் இந்த உலகமே, யாதும் ஊரே யாவரும் கேளிர், யாவரும் கேளிர் அப்படின்னா எல்லோருமே என்னுடைய சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்றாரு. எது உலக நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்குமா அதை சொல்றாரு. இப்போ அப்படி இருக்கும் பொழுது நாம நம்மளுடைய சொந்த பூமியிலேயே, நாம வாழக்கூடிய ஒரு நகரத்திலேயோ அல்லது ஒரு கிராமத்திலேயோ நாம ஒருத்தருக்கு ஒருத்தர், அது மதத்தால் இருக்கலாம் இல்லை சாதியால் இருக்கலாம், ஏற்றத்தாழ்வு பார்க்கறது வந்து எந்த விதத்தில் நியாயம்? உலகத்துக்கே வந்து அறிவு சொல்லி கொடுத்த நம்மளுடைய பெரும்பாட்டனார் கணியன் பூங்கொன்றனார், அவர் 3000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிருக்காரு, இன்னைக்கு அதோட அர்த்தம் நமக்கு ஏன் விளங்காம இருக்குது? ஸோ இந்த விஷயத்துல ஒரு கல்வி நிலையம் போல இந்த கருத்தை குழந்தைங்க மனசுலையா இருக்கட்டும், பெரியவங்க மனசுலையா இருக்கட்டும், முன் வச்சு அதை வந்து அவங்க அதை வாழ்க்கையோட தத்துவமா எடுத்துக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல்ல நாம் இருக்கிறதுனால, கல்வியினால் என்ன பயன் அப்படின்னா, கல்வியினால் வருமானம் நிச்சயம் தேவை, ஆனால் அந்த வருமானத்தை வைத்து கொண்டு ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, ஒரு
கலவரம் மிகுந்த வாழ்க்கையை வாழுது அவசியமா? அப்படி வாழ்கிறது ஒரு நல்ல வாழ்க்கையா? நிச்சயமா இல்லை. அப்படி ஒரு நல்ல வருமானம், நல்ல பொருளாதார நிலைக்கு நாம் உயரணும்னா கல்வி அவசியம். அப்படி உயர்ந்த பின்னாடி நாம் அக்கம் பக்கத்தில் இருக்கிற மக்களோட பரஸ்பரம் அன்பு பாராட்டி மகிழ்ச்சியாக வாழணும்னா நமக்கு சமுதாய நல்லிணக்கம், அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, சமத்துவம் சகோதரத்துவம் இது ரெண்டுமே அவசியம். வெறும் சுதந்திரம் போராது. எல்லாம் சுதந்திரமாக இருக்கிறோம், நல்லா மகிழ்ச்சியாக இருக்கிறோம்னா இல்லை. சுதந்திரமாக இருந்துக்கிட்டு விரோத மனப்பான்மையோடு இருந்தால் கண்டிப்பாக அது மகிழ்ச்சி நமக்கு கொடுக்காது, அது சமுதாயத்தில் நம்மளை முன்னேற்றவே விடாது. இன்னும் பல நாடுகள் இருக்குது, இப்போ ஆப்கானிஸ்தானை சொல்லலாம், ஆப்பிரிக்காவில் சொல்லலாம். இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இன்னும் ஒரு அது ஒரு மனிதர்களுக்கு வந்து ஏற்புடையதே அல்ல அப்படிங்கிற ஒரு விதமான ஒரு சூழல் அங்கெல்லாம் நிலவுது. அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய இந்திய நாட்டில் வந்து அமைதி, பெருவாரியாக அமைதி தான் நிலவுது. ஆனால் அங்கொன்று இங்கொன்றுன்னு சொல்லிட்டு நமக்கு தமிழ்நாட்டிலே பார்க்குறோம், ஏதோ சாதி வன்மத்தால் சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னு. இப்போ இதில் வந்து நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும். இப்போ நான் கனியன் பூங்குன்றனாரை பற்றி சொன்னேன், நமக்கு எல்லாருக்கும் பிடித்த ஔவை பிராட்டியார் அவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சாதி இரண்டொழிய வேறில்லை, சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில், மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர். அதாவது இதில் மேல் ஜாதி கீழ் ஜாதிங்கிற கான்செப்டே கிடையாது அப்படின்னு யாரோ ஒரு வழிபோக்கர் சொல்லலைங்க, நமக்கு அறிவு புகட்டிய ஔவையார் சொல்லியிருக்காங்க. ஔவையாருக்கு தெரிஞ்ச விஷயம் நமக்கு தெரியாமல் போனது தான் ஒரு பெரிய அநீதி. நம்மளுடைய இலக்கியத்தில் அருமையான விஷயங்கள் இருக்குது. ஔவை பிராட்டியார் சொன்னது என்ன, ரெண்டே ஜாதி தான், இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர். அதாவது இப்போ நீங்கள் ஒரு சின்ன நல்ல ஒரு பிளே ஒன்று இங்கே பண்ணீங்க, இந்த குழந்தைகள்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு ஹோட்டலில் வந்து எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு டான்ஸ்லாம் ஆடும்போது ஒருத்தர் பசியில் வாடிட்டுருக்கிறவர் வந்து விரட்டி தள்ளுறாங்க. அப்போது இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் அப்படின்னு ரெண்டே சென்டென்ஸில் மேட்டரை முடிச்சிட்டாங்கல்ல. நீங்கள் சாதி இரண்டொழிய வேறில்லை, உயர் ஜாதி கீழ் ஜாதின்னு எதுவுமே கிடையாது, இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் இவ்வளோதான். இப்போ இதை வந்து நாம் கல்வி கற்பதன் மூலமாக தான் இதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கவே முடியும். இப்போ அடுத்தது திருக்குறளில் இதே மாதிரி இன்னொன்று இருக்கு, மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர், கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர் அப்படின்னு ஒரு திருக்குறள். அகைன் திருக்குறளில் ஒரு குழந்தை இங்கே திருக்குறள் போட்டியில் போயிட்டு பரிசெல்லாம் வாங்கினாங்கன்னு சொல்லி நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ நம்ம சமுதாயத்தில் திருக்குறளுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நாம் கொடுக்கவே தவறிட்டோம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் நிச்சயமாக நீங்கள் பைபிள் வாசிங்க, நீங்கள் குரான் வாசிங்க, நீங்கள் வேறு இந்து மதத்தில் வந்து பகவத்கீதையோ அல்லது வேறு எந்த இது புத்தகமாக இருந்தாலும் அவசியம் நீங்கள் வாசிங்க, கண்டிப்பாக வாசிங்க. ஆனால் ஒவ்வொரு பெற்றோரும் ஒரு நாளைக்கு ஒரு திருக்குறள் தாங்களும் வாசிக்கணும், தங்களோட குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா உலகத்துக்கே அறிவு புகட்டிய ஒரு நூலை நாம் மறுதலித்து தவறாக அதை தள்ளி வச்சிருக்கிறோம், அது எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. உலகத்துக்கே அறிவு புகட்டக்கூடிய ஒரு நூலை நமது மூதாதையர் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க, ஆனால் அதனால நமக்கு என்ன பயன், ஒரு பயனும் இல்லை. இது எப்படி இருக்குன்னா, பல கோடிக்கு அதிபதி தன்னுடைய ஏடிஎம் கார்டை வந்து குழி தோண்டு புதைச்ச கதை தான். அத்தனை சொத்துக்கு அதிபதி அவர், ஒரு ஏடிஎம் கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு அவர் ஏடிஎம் மிஷினில் போட்டார்னா லட்சமாக வந்து கொட்டும், ஆனால் அவர் அதை வந்து தொலைச்சிடுறார். அல்லது அவருடைய அதுக்கு அந்த உரிமைக்கு உண்டான எந்த தஸ்தாவேஜ் தேவையோ அதெல்லாத்தையும் கிழிச்சு போட்டுறார். எனக்கு வேண்டவே வேண்டாங்கிற ஒரு செல்வத்தை இழந்த அந்த ஒரு நிலை தான் நமது தமிழ் சமுதாயம் இன்றைக்கு இருக்கிறது. ஒரு திருக்குறளில் இல்லாதது எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். இப்போ இன்னொரு இதிலே திருக்குறள் இன்னொன்று வந்து எனக்கு ரொம்பவும் பிடிச்சது, மழித்தலும் நீட்டலும் வேண்டாம் உலகம் பழித்தது ஒழித்து விடு. இது எல்லாருமே நம்ம கேள்விப்பட்டது தான்.
அதாவது இன்னைக்கு இருக்கிற சூழலில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் அவங்கவுங்க தெய்வத்தை கும்பிடுறதுக்காக பல்வேறு திசையில் ஓடுறோம். அப்போ திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மழித்தலும் நீட்டலும் வேண்டாம், உலகம் பழித்தது ஒழித்து விடுன். அதாவது நீ வந்து சடைமொழியை வச்சுக்கிறியா அல்லது மொட்டை அடிச்சுக்கிறியா, அதாவது எப்படின்னா இந்த ரிச்சுவல்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, ரிலிஜியஸ் ரிச்சுவல்ஸ், அதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்தாதீங்க. அது கிடையாது உண்மையிலே, அது பக்திங்கிறது வந்து அது கிடையாது. மழித்தல் மொட்டை அடிச்சுக்கிறது, நீட்டல் பெரிய சடை வச்சுக்கிறது, இதெல்லாமே வந்து பக்தியின் வெளிப்பாடு கிடையாது. உலகம் பழித்தது ஒழித்து விடின். நாம் எல்லோருமே எது தவறுன்னு சொல்கிறோமோ, எது தீங்குன்னு சொல்கிறோமோ, அதை நாம் என்னைக்கு ஒழிக்கிறோமோ அன்னைக்கு தான் உண்மையிலே நீங்கள் பக்திமான் அப்படிங்கிற விதத்தில் அவர் சொல்கிறார். இப்போ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நம்ம திரும்ப பழைய இடத்துக்கு வரோம். அதாவது கல்வியினால் என்ன பயன், ஒரு கல்வியின் மூலமாக நாம் மக்களின் வாழ்வாதாரத்துக்கு மக்களின் பொருளாதாரத்துக்கு ஒரு வழிவகை செய்து கொள்கிறோம், அது அவசியம். அதே நேரத்தில் அந்த கல்வியின் மூலமாக நாம் அறிவை பெற வேண்டும். அறிவு இல்லாமல் பணம் இருந்து என்ன பயன், ஏன் அப்படின்னா, இதுக்கு எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இன்றைய உலகத்தில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட நம்மக்கிட்ட நிறைய பண வசதி இருக்குது. எல்லாரும் கார் வச்சுருக்குறோம், நல்ல வீட்டில் வாழறோம். ஆனால் இன்றைக்கும் என்ன தெரியுமா, திருப்தி இல்லாமல் வெறுப்பு, ஒரு விதமான சலிப்பு, ஏதோ ஒரு பரபரப்பு, இயந்திர கதியில் ஒரு வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும். எவ்வளோ காசு வந்தாலும் பத்த மாட்டேங்குது, காசு வருது காசு போகுது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதை தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னொரு தேவை நமக்கு வந்துடுது. இப்படி ஒரு தேவைகளை மட்டுமே வளர்த்துக்கிட்டு ஓடிட்டு இருக்கிறோம், நிம்மதி இல்லாத வாழ்க்கை. அப்போது நாம் இதை கொஞ்சம் உட்காந்து யோசித்து பார்க்கணும், கல்வியினால் என்ன பயன், வெறும் பொருள் ஈட்டுறதுனால பயன் வர போகிறதில்ல. இப்போ இங்கிலீஷில் வந்து ஹாப்பினஸ் கெமிக்கல்ஸ் அப்படின்னு ரெண்டு கெமிக்கல்ஸை சொல்லுவாங்க. ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருக்கிறானா இல்லையா என்று கண்டுபிடிப்பது எப்படின்னு பார்த்தா, அவனுடைய மூளையில் ரெண்டு நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் வந்து வேலை செய்யுது. ஒன்று டோபாமைன், இன்னொன்று செரட்டானின். இது ரெண்டும் ஒவ்வொரு மனிதனுடைய மூளையிலையும் வேலை செய்யக்கூடிய நியூரோ டிரான்ஸ்மிட்டர். இது நல்லா வேலை செஞ்சால் நம்ம எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அது எப்படி நல்லா வேலை செய்யுது அப்படின்னு யோசிச்சா, வெறும் பணம் வந்தால் இது ரெண்டும் வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருந்தால் தான் இந்த ரெண்டு கெமிக்கலும் வேலை செய்யும். எப்படி மகிழ்ச்சியாக இருக்கணும்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அன்பு செலுத்துறது. நீங்கள் வந்து இவனுக்குன்னா நான் மரியாதை கொடுக்கறது, இவன் வந்து ரொம்ப இழிவானவன் அப்படின்னு நீங்கள் எந்த நேரம் நினைக்கிறீங்களோ அந்த நேரமே உங்களுக்கு அந்த ரெண்டு நியூரோ டிரான்ஸ்மிட்டரும் வேலை செய்யாது. நீங்கள் பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்காது. ஏன்னா அந்த மூலையில் இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்மிட்டர்ஸ், நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் வேலை செய்யலைன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி கிஞ்சித்தும் கிடைக்காது. அது ரெண்டும் வேலை செய்யணும்னா நீங்கள் வந்து, அதாவது டீச்சர்ஸ், முக்கியமாக டீச்சர்ஸ்க்கு என்னென்னா, நீங்கள் ஸ்ட்ரிக்ட்டுங்கிற பேரில் ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு ரொம்ப முறைப்பாக இருக்கிறது விட, அந்த ரிவார்டிங் மென்டாலிட்டி, சைக்காலஜியில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் இஸ் அ தியரி இன் சைக்காலஜி. பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட், ஒருத்தரை பனிஷ் பண்ணுறது மூலமாக நீங்கள் திருத்துறதை விட அவங்கள ரிவார்ட் பண்ணுறது மூலமாக, அவங்களுக்கு பரிசளிப்பது மூலமாக நீங்கள் அவர்களை எளிதாக வழிக்கு கொண்டு வந்து விடலாம். அந்த பரிசு என்பது ஏதோ ஒரு காசோ ஒரு பொருளோ அப்படி கிடையாது. அந்த பரிசு என்பது ஒரு புன்முறுவல், ஒரு தட்டி கொடுத்து ஒரு ஆதரமான ஒரு வார்த்தை, ஆ சிறப்பாக பண்ணியிருக்க போன முறை நீ. அந்த பிள்ளை வந்து ரொம்ப பின்தங்கிய, அந்த வகுப்புலேயே ரொம்ப அடிமட்டத்தில் கூட இருக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கலாம், ஒரு 100 மார்க்கில் வந்து ஒரு 25 மார்க் வாங்குற பிள்ளை, ஃபெயில் ஆகிற பிள்ளையாக இருக்கலாம். ஆனால் அந்த பிள்ளை அடுத்த பரீட்சையில் 25லேருந்து ஒரு 35 மார்க் வாங்கினா அது ஏதோ ஒரு பெரிய சாதனையை செய்த மாதிரி அந்த பிள்ளையை நீங்கள் பாராட்டும் பொழுது உங்கள் தலையில் உங்கள் பிரெயினில் என்ன ஆகும், அந்த பிள்ளையோட பிரெயினில் என்ன ஆகும்னா, அந்த டோபாமைன், அந்த செரோட்டோனின், அந்த ரெண்டு கெமிக்கலுமே சுரக்கும், அந்த ரெண்டு நியூரோ டிரான்ஸ்மிட்டருமே ஃபயர் ஆகும். அப்போ ஃபயர் ஆகிடுச்சுன்னா என்னென்னா, அந்த பிள்ளைக்கு அந்த மகிழ்ச்சியோட எல்லையே தொடும். அந்த மகிழ்ச்சியோட எல்லை தொட்டால் என்ன ஆகும்னா, அது வந்து அது ஒரு விதமான ஒரு ஈர்ப்பு, அது ஒரு போதை.
அந்த போதை அந்த ஈர்ப்புக்காக அந்த குழந்தை பண்ணும். அடுத்த முறை என் டீச்சர்கிட்ட எங்கள் அம்மா அப்பா கிட்ட வந்து இதே மாதிரி ஒரு பாராட்டை நான் வாங்கணும்னு சொல்லிட்டு கடினமாக உழைக்கும். அது திட்டினா அந்த ரெண்டு கெமிக்கலும் வேலை செய்யாது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. பெற்றோரும் புரிஞ்சுக்கணும், டீச்சர்ஸும் புரிஞ்சுக்கணும். அந்த பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட், அந்த ரிவார்டிங், அந்த ரெக்கக்னிஷன், இதெல்லாம் தான் ஒரு ஒரு மனுஷனோட தலையில் வந்து அந்த ரெண்டு நியூரோ டிரான்ஸ்மிட்டரும் வேலை செய்கிறதுக்கு. இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து எப்போ மகிழ்ச்சி அடைவீங்க? உங்களை யாராவது பாராட்டினா, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து ஆ என்ன சிறப்பாக வேலை செஞ்சுருக்கீங்கன்னு பாராட்டினா, இல்லை உங்களோட சொந்தக்காரங்க வந்து இவங்க புள்ள நல்ல மார்க் வாங்கியிருக்கு, நல்லா படிக்குது, நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்குது, இப்போ நீங்கள் இப்படி இந்த இதெல்லாம் கேள்விப்படும் போது உங்களுக்கு மகிழ்ச்சி, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி தான் வந்து பிள்ளைகளை நல்வழிப்படுத்தும். இதே போல தான் சமுதாயத்திலும் நாம் ஒரு ஒரு நல்ல நாடு எங்கேருந்து உருவாகுது? ஒரு நல்ல ஊர்லேருந்து உருவாகுது. ஒரு நல்ல ஊர் எங்கேருந்து உருவாகுது? ஒரு நல்ல குடும்பத்திலேருந்து உருவாகுது. அந்த குடும்பம், அந்த தெருவில் இருக்கிற அத்தனை குடும்பங்களும் வந்து பரஸ்பரம் ஒருத்தரை ஒருத்தர் பாராட்டி, ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இருந்து, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை வந்து நாம் இன்னும் கொடுத்து வாங்கினோம்னா அந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த மகிழ்ச்சி கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு பொங்கல் விழா கொண்டாடுறீங்க, ஒரு கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடுறீங்க, இது போல் பல மதங்களை கடந்து சாதி மத பேதமே இல்லாத ஒரு சமுதாயத்தில் நாம் இருந்தால் அதுதான் உண்மையிலேயே ஹெவன் ஆன் ஏர்த். இது நான் மட்டும் சொல்லலை, அதே திருவள்ளுவர் தான் சொல்கிறார், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன், நீங்கள் வந்து இறந்த பிறகு நாம் என்ன கிடைக்க போதுங்கிறத விட இந்த உலகத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சிறப்பாக நீங்கள் வாழறீங்களோ அந்த வாழ்க்கை வந்து தெய்வத்து கூட இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு சமமானது அப்படின்னு தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்கிறார். ஸோ என் பேர் நீங்கள் பார்த்தீங்க, தமிழ்வேந்தன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தமிழ் மேலே பற்றுதல் இருக்கும், அதுவும் திருவள்ளுவர் மேலே எனக்கு ஒரு அதீத காதலே இருக்குது. இப்போ இந்த திருவள்ளுவர், திருக்குறள், இது ரெண்டுமே எப்படின்னா ஒரு மூழ்கி கொண்டிருக்கிற ஒருத்தனுக்கு வந்து அவன் தத்தளிக்கும் பொழுது ஒரு படகு வந்தால் எப்படி அவனுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு ஒரு யாரோ நம்மளை காப்பாற்றிட்டாங்கங்கிற மாதிரி திருக்குறளில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அவ்வளோ அருமருந்து அது. நம்ம சித்த மருத்துவம் மாதிரி, ஆயுர்வேத மருத்துவம் மாதிரி நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நல்ல பண்புகள், நல்ல விஷயங்கள் திருக்குறளில் ஒளிஞ்சி கிடக்குது. தயவு செய்து பள்ளிக்கூடத்துலேயும் கூட நீங்கள் முடிஞ்சால் ஒவ்வொரு நாள் டீச்சர்ஸாக கூட இருக்கலாம், அல்லது ஒரு அசம்பிளியில் இருக்கலாம், கண்டிப்பாக ஒரு திருக்குறள், நல்ல திருக்குறளாக நீங்கள் எடுத்து அதன் மூலமாக தனி மனித ஒழுக்கம், சமுதாய நல்லிணக்கம், இது ரெண்டையும் நீங்கள் ஊக்கப்படுத்தணும், வளர்க்கணும். இது வளர்ந்தால் மட்டும்தான் நம்ம வீடு, நம்ம நாடு ரெண்டுமே மகிழ்ச்சியாகவும் சுபிட்சமாகவும் இருக்கும். இந்த வேண்டுகோளோட என்னுடைய வார்த்தைகளை ரொம்ப பொறுமையாக நீங்கள் கேட்டதுக்கு நான் நன்றிகளை சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த பள்ளிக்கூட அமைப்பு, பிரதர் டேவிட், மற்ற வைஸ் பிரின்சிபல், இவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். அதுவும் என்னுடைய மாணவ செல்வங்கள், இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய, அவர்களுடைய எதிர்காலம் பொன்னான எதிர்காலமாக அமைய வேண்டும், அவர்கள் ஒவ்வொருவரும் மிக பொறுப்புள்ள இந்திய குடிமகனாக, இந்திய குடிமக்களாக உயர வேண்டும், அவர்களை பெற்றவர்களுக்கு அவர்கள் பெருமை சேர்க்க வேண்டும், அவர்கள் குடும்பத்தை அவர்கள் மேலே நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும், எல்லாத்தையும் தாண்டி சமுதாயத்தில் வந்து நல் இணக்கம் பரவ வேண்டும். டாக்டர் பாபா அம்பேத்கர் சொன்னது மாதிரி நாம் எல்லோருமே ஒன்று கூடி சுதந்திர காற்றை சுவாசிப்போம், சமத்துவத்தோடு நன்றாக ஒற்றுமையாக வாழ்வோம், அண்ட் சகோதரத்துவத்தை பாவிப்போம் என்ற வார்த்தைகளுடன் நன்றி கூடி Sir, for enlightening us with your thought-provoking and awe-inspiring speech. Gratitude unlocks the fullness of life. It turns denial into acceptance, chaos to order, confusion to clarity. It can turn a meal into a feast, a house into a home, a stranger into a friend. Gratitude makes sense of the past, brings peace for today, and creates a vision for tomorrow. Over to Master Anirudh
and Ms. Janice, Sanjana and Uma Darshini with their hearts of gratitude to propose the vote of thanks. The beam of laughter, the tears of sorrow, the hard work and the appreciation and criticisms, and then the final countdown begins for the most awaited moments. No duty is more urgent than that of returning thanks. Just a thank you is a mighty powerful prayer, says it all. We would like to express our deep heartfelt thanks to our chief guest for sparing his time from his valuable schedule to be with us at this occasion. Golden and precious are the words which gladden our hearts, for which we are happy to convey our sincere thanks to you, dear sir. We would indeed be delighted to thank all the dignitaries and other well-wishers for their gracious presence here. A deep sense of gratitude goes to our correspondent and principal, Reverend Brother David Selvaraj, Vice Principal, Reverend Brother Alexander, and our coordinator, Ms. Yvette Raju, for the minute-to-minute guidance and support and being the catalyst who stimulated us to do our best in the organization of this great event. We have been fortunate enough to be backed by a team of very dedicated and motivated teachers. We thank them for their untiring effort and the marvelous success of this evening pompous celebration. Hats off to you, dear teachers. We render our gratitude to our dear parents and well-wishers for their wholehearted support in all the activities we perform. Your presence is always a source of encouragement. We extend our sincere thanks to our budding rock stars who have entertained us today with their stellar performance. Your hard work is evident in your awesome performance. Keep it up, dear Josephites. We also thank our non-teaching staff and all the people who work behind the scene to make this event such a grand success. We must take this moment to thank the omnipotent good Lord for helping us in our meticulous planning and its execution to make this cultural bonanza a laudable event. With his blessings and grace, may we continue to reach greater horizons in the future. Once again, a big thank you to all and all. Thank you, dear friends, for your words of gratitude. Feeling gratitude and not expressing it is like wrapping a present and not giving it. Moments become memories. We are confident that all of you would have been enthralled by your stellar performance. We bid adieu with the affirmation that today's success is the beginning of tomorrow's achievement. Dear parents and well-wishers, we the Josephites wish this day remains a memorable one for you. May we rise and hold our head with a pride to sing our school song. School attention. Lover of wisdom and the girl,
Service and commitment of the mournful brothers and teachers. Let our heart keep the flames of St. Joseph glowing forever. In holy God is our trust. Our motto we sing with pride. We are loyal to Saint Joseph. With the love God as our guide. Tidings, good health, and God's choicest blessings for the days to come and year ahead. Good night.